ஹாய் வடிக்க போகிறீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லண்டன்லேயோ வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்காக இது இல்லை, இது வந்து எங்கட ஸ்ரீலங்காவில் இருக்கிற எங்கட சொந்தங்களுக்காக. இதுதான் அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின். அதாவது மேலேருந்து ஒரு 40 அடி கீழே தான் இந்த ட்ரெயின் ஓடுது. சுவாசமெல்லாம் எப்படி வருது சத்தியமாக எனக்கு தெரியாது. ஆனால் ஸ்பீடடாக ஓவர் ஸ்பீட் சூப்பராக இருக்கும். இதுலேயே அப்படி ஸ்பீடாக போதுங்க போயிடுது. Way out. இதுலேயே பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக இந்த போகுது. கிட்டத்தட்ட ஒரு 30 அடிக்கு இதுக்கு மேலே போகலாம். அப்புறம் நிலம் வரும். எப்படி இருக்கு இது? நாங்கள் வெளியில் போகிறோம் இப்போ மேலே விக்டோரியா ஸ்டேஷன். இதில் இருந்து நாங்கள் ஓவர் கிரவுண்ட் எடுத்து தான் நாங்கள் ஒரு இடத்துக்கு போகணும். இதுதான் அண்டர் கிரவுண்ட். இருந்தாலும் எங்கிட்ட ஸ்ரீலங்கா மாதிரி சந்தோஷம் வராது. சந்தோஷத்துக்கு ஸ்ரீலங்கா தான். இது இது இதை பாருங்க, இதே ஒரு 20 அடிக்கு கிட்ட வரும். அப்போ மொத்தமாக ஒரு 50 அடிக்கு கீழே கீழால தான் நாங்கள் இப்போ ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு வந்துருக்குறோம். கடலுக்கு கடலுக்கு ஆற்றுக்கு இந்த பிளாக் பர்ட்ல பூட்டிட்டாங்க. அதனால தான் நாங்கள் இந்த பக்கத்தால. ஓகே, நாங்கள் இப்போ வெளியில் வந்துட்டோம். அஸ்வின்கம் பிளாக் பர்ட்ல பூட்டிட்டாங்க. அதனால தான் இந்த பக்கத்தால வந்தாங்க. நாங்கள் பாங்க சத்தம்னா நாளைக்கு நாங்கள் இந்த பக்கத்தால வரது ரேர் தான். ஓகே ஓகே சரி, இது வந்து பிரச்சனை பண்ணால் அதை விடுங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 20 அடி வரும். ஐ திங்க் நான் சொன்னதே தப்பு போல தான் இருக்குது. 60 அடிக்கு மேலே வரும் போல இருக்குது இந்த அண்டர் கிரவுண்ட். அதாவது விக்டோரியா, இது விக்டோரியா ஸ்டேஷன். குட்டிபா இது நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம் இல்லை, இது லண்டன் நகரம் இது உறங்கும் நேரம் இல்லை பகல். ஹாய், ஓகே அண்டர் கிரவுண்ட் காடியாச்சு. பாய்.